ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு தமிழ் எலக்ட்ரிக்கல் இன்ஃபோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீடுகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த சீலிங் ஃபேன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து அது ரொம்ப ஸ்லோவாக வந்து சுற்றிட்டு இருக்கும். ஸோ அதே நம்ம புதுசாக வாங்கக்குள்ள அந்த சீலிங் ஃபேன்ஸ் வந்து நல்ல ஒரு ஸ்பீடாக வந்து ரன் ஆகும். போக போக பார்த்திங்கன்னா அதோட ஸ்பீடு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். எதனால் வந்து இந்த சீலிங் ஃபேனோட ஸ்பீடு வந்து குறைய ஆரம்பிக்குது, அதுக்கான காரணம் என்ன, அதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 3 காரணம் வந்து சொல்லலாம். ஸோ முதல்ல என்ன காரணம்னா, வோல்டேஜ் வந்து நம்ம வீட்டுக்கு லோ வோல்டேஜ் கிடச்சிதுன்னா இது வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து சுற்றும். ஸோ நம்ம வீட்டில் வரக்கூடிய வோல்டேஜ் வந்து லோ வோல்டேஜாக வருதா இல்லையா அப்படிங்கிறது செக் பண்ணுறதுக்கு ஸோ அது வந்து சிம்பிளாகவே நம்ம வந்து செக் பண்ணிடலாம். இப்போ எந்த ஃபேன் வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து சுற்றிட்டு இருக்கோ, ஸோ அதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய ஃபேன்ஸாக இருந்தாலும் இல்லை லைட்ஸாக இருந்தாலும் ஸோ அதெல்லாம் வந்து நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ வோல்டேஜ் ப்ராப்ளம் வந்து கிடையாது. ஸோ அதனால் வந்து ஃபேன் ஸ்லோவாக சுற்றுறதில்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து ஃபேன் ஸ்லோவாக சுற்றுறதுக்கான ரீசன் என்னென்னா, ஃபேனோட ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெகுலேட்டர்ஸ் வந்து பயன்படுத்துவோம். ஸோ இந்த ரெகுலேட்டர்ஸில் வந்து நம்ம ஃபுல் ஸ்பீடு தான் வந்து வச்சுருப்போம். ஸோ அப்படி இருந்துமே ஃபேனோட ஸ்பீடு வந்து ஸ்லோவாக வந்து சுற்றும். சில நேரங்களில் இந்த ரெகுலேட்டரில் ஏதாவது ஃபால்ட் ஏற்பட்டிருந்ததுன்னா இந்த மாதிரியான ஃபேனோட ஸ்பீடு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ ரெகுலேட்டர் ஃபால்ட்டை வந்து எப்படி நம்ம கிளியர் பண்ணுறதுன்னா, ஸோ இந்த ரெகுலேட்டர்லேருந்து சீலிங் ஃபேனுக்கு போகக்கூடிய ஸோ அந்த கனெக்ஷனை வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக சுவிட்சிலேருந்து நம்ம சீலிங் ஃபேனுக்கு கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். அப்படி நம்ம சுவிட்சிலேருந்து டேரெக்டாக சீலிங் ஃபேனுக்கு வந்து கனெக்ஷன் கொடுத்து ஸோ அதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா ஃபேனோட ஸ்பீடு வந்து அதோட ஃபுல் ஸ்பீடில் தான் வந்து ரன் ஆகணும். ஸோ அப்போ வந்து ஃபேனோட ஸ்பீடு ஃபுல் ஸ்பீடில் ரன் ஆச்சு அப்படின்னா ஸோ ரெகுலேட்டரில் தான் வந்து ஃபால்ட் இருந்திருக்கு. ஸோ ரெகுலேட்டர் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி ஸோ இந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ மூணாவதாக வந்து ஃபேன் ஸ்லோவாக சுற்றுறதுக்கான காரணம் என்ன, இந்த காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து அதை யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஸோ அந்த ஃபேனோட ஸ்டார்டிங்காக, அதாவது அந்த ஃபேனில் வந்து ரொட்டேட் ஆகிறதுக்கு அதில் ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை உருவாக்குறதுக்காக தான் ஸோ அதில் வந்து ஒரு கெப்பாசிட்டர் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த கெப்பாசிட்டர் வந்து ஃபேனில் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் வந்து பார்த்துடலாம். அந்த ஃபேனில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டர் வந்து வீக்காக இருந்தது அப்படின்னா ஸோ அதோட ஸ்பீடு வந்து அது குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த ஃபேனில் எவ்வளோ வேல்யூவில் கெப்பாசிட்டர் வந்து கொடுத்துருக்காங்களோ ஸோ அந்த கெப்பாசிட்டரை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறது மூலிமா ஸோ இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வேறு என்னென்னலாம் வந்து ரீசன் இருக்கும் ஃபேன் ஸ்லோவாக சுற்றுறதுக்குன்னா, ஸோ இந்த ஃபேனில் வந்து இருக்கக்கூடிய பேரிங்கில் வந்து ஃபால்ட் ஏற்பட்டிருந்ததுன்னா ஸோ அது மூலிமா ஜாம் ஆகிறதுனாலையும் ஃபேன் வந்து ஸ்பீடாக வந்து சுற்ற முடியாது, ஸ்லோவாக தான் வந்து சுற்றும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபேன்லேருந்து சவுண்டு வந்ததுன்னா ஸோ அதை வச்சு நம்ம பேரிங் ஃபால்ட் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது மூலிமா பேரிங் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறது மூலிமாவும் ஸோ இந்த மாதிரியான ஃபேன் ஸ்லோவாக சுற்றக்கூடிய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து செக் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஃபேன் ஏன் வந்து ஸ்லோவாக சுற்றுது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாம் வந்து உங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். ஸோ மற்றபடி வந்து ஒரு கெப்பாசிட்டரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் ஸோ இல்லைன்னா வந்து ஒரு ரெகுலேட்டர் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பேசிக்காக எலக்ட்ரிக்கல் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அதை வந்து செய்யணும். இல்லைன்னா ஒரு எலக்ட்ரிஷியனை கான்டாக்ட் பண்ணி ஸோ அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ எதனால் நான் சொல்கிறேன்னா, எலக்ட்ரிசிட்டி வந்து ரொம்ப டேஞ்சர். ஸோ அதனால தான் அது வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது